Once again, welcome back to Sidhu Stuffy. இந்த வீடியோல ஹண்டரோட ரைட் ரிவ்யூ அண்ட் கொஞ்சம் ரிவ்யூ எனக்கு என்ன பிடிச்சிருக்குது. நம்ம ஹிமாலயன் வச்சிருக்கோம், கிளாசிக் ஓட்டி பார்த்தோம். ஸோ ஹண்டர்ல ரொம்ப கம்மியாக ஷோரூம் ப்ரைஸ் வந்துட்டு 1.73க்கு கிடைக்கிற ஒரே ராயல் என்ஃபீல்ட் பைக் இதுதான். அதனால இது அஃபோர்டபுளாக இருக்குதா இல்லை சீப்பாக கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆமாம், இங்கே வாங்க வாங்க வாங்க. யாரோ சொன்னாங்களே இந்த ராயல் என்ஃபீல்ட்லாம் ஏதோ ஒல்லியாக இருக்கிறவங்களுக்குலாம் ஆகாது அப்படின்ட்டு. பட் இந்த வெஹிக்கிள் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா இது வந்துட்டு அரௌண்ட் 17 kg கிளாசிக்கை விட கம்மி. நான் இப்போ உட்காந்துருக்கேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட ஹைட் வந்துட்டு 5.7. இந்த அப்படியே கால் பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் இது பண்ணலாம். நம்ம வந்துட்டு அந்த ராயல் என்ஃபீல்டு இப்படினால அப்படியே கீழே விழுந்துடும். ஸோ அந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம படுக்க போட்டு லைட் ஒத்த கையில் வந்துட்டு நம்ம தூக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு வெயிட் வந்துட்டு பேலன்ஸ்டாக இருக்குது, ரொம்பவே கம்மியாக இருக்குது. இன்னொன்று வந்துட்டு பொசிஷன் வந்துட்டு எனக்கு ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயன் மாதிரி வராது. இது வந்துட்டு சிட்டி பைக் மாதிரி இருக்கிறதுனால வந்துட்டு அந்த பொசிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு மீட்டியர்லேருந்து அப்படியே காப்பி பண்ணியிருக்காங்க. ஈவன் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லேருந்து இது இந்த ஸ்விட்சு, ஹேண்டில் பார் எல்லாமே. பட் லுக் வந்துட்டு எங்கேருந்துன்னா கொஞ்சம் வந்துட்டு இந்த சீட்டிங் பார்க்கும்போது எஸ்டியோட ஸ்கிராம்ப்ளர் மாதிரியும், இந்த லுக் அப்பியரன்ஸ் பார்க்கும்போது சிபி ஹைனஸ் இருக்குல்ல ஹோண்டால, ஸோ அந்ததோடதும் காப்பி இருக்கிற மாதிரி இருக்குது. 17 inch வீல் தான் கொடுத்துருக்காங்க. பேட்ச் பிளேட்டோட சேர்த்து அரௌண்ட் 150 mm தான் வந்துட்டு கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால வந்துட்டு ஆஃப் ரோடெல்லாம் ஆகவே ஆகாது. பட் சிட்டிக்கு சும்மா அப்படி பூந்து ஓட்டுறதுக்குன்னா சூப்பராக இருக்குது. பட் ரைடரோட கம்ஃபர்ட்டு செப்பரேட் சீட் வந்துட்டு கிளாசிக்கில் கொடுத்துருப்பாங்க. அது வந்துட்டு ரைடருக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும், பட் பில்லியனுக்கு அது கம்ஃபர்ட்டாக இருக்காது. பட் இந்த சீட்டை பார்க்கும்போது நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். பில்லியனுக்குமே வந்துட்டு கம்பேரிட்டிவ்லி வித் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ டீசெண்டாக இருக்குது. அது போக உங்களுக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. சைலன்சர்லேருந்து எல்லாமே வந்துட்டு நல்ல காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ வர எல்லா வண்டியுமே வந்துட்டு ஜே பிளாட்ஃபார்மில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜே பிளாட்ஃபார்மோட தான் வந்துருக்குது. கொஞ்சம் சூடாகவும் இருக்குது. ஜே பிளாட்ஃபார்மில் தான் வந்துருக்குது. ஃபுல் பிளாக் இந்த சைலன்சர் கொடுத்துருக்குது. ராயல் என்ஃபீல்டில் ரொம்ப பெரிய விஷயம், ஏன்னா கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ வண்டி ஸ்ட்ரீட்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத சும்மா ஓட்டி பார்ப்போம். இங்கே பக்கமாக போயிட்டு சவுண்ட் எப்படி இருக்குது, ஸ்டார்டிங் பிக்கப் எப்படி இருக்குது, அண்ட் ஆல்சோ பிரேக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வண்டியோட ஸ்மூத்னஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஹேண்டில் பாரில் வந்துட்டு வைப்ரேஷன்லாம் இல்லை. நம்ம லாங்காக ஓட்டிட்டு வந்த போது கிளச் வந்துட்டு ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. ஹிமாலயனில் கிளச் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. கியருமே வந்துட்டு ஜே பிளாட்ஃபார்ம் வண்டி அப்படிங்கிறதுனால சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்துட்டு அரௌண்ட் 2 lakhs வரைக்கும் ஹை எண்ட் மாடல் பெங்களூரில் வரும். நீங்கள் வாங்குறீங்கன்னா டியூயல் சேனல் ஏபிஎஸ் உள்ள மாதிரியே வாங்கிக்கோங்க. ஏன்னா அதான் சேஃப்டியில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்க ப்ரைஸ் ப்ராக்கெட்டை வந்து ரொம்ப கம்மியாக ராயல் என்ஃபீல்டு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அது வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஹை எண்ட் மாடலில் இதில் இல்லை, பட் ட்ரிப்பர் நேவிகேஷன் வருது. நான் சில மாடல்ஸ் வந்துட்டு பார்த்துருக்கேன், அதில் ட்ரிப்பர் நேவிகேஷன் வருது. ஸோ டெயில் லேம்ப் வந்துட்டு தான் எல்இடி யூனிட்டு. இது வந்துட்டு ஹேலஜனு. இது வந்துட்டு சேம் அந்த எல்லோ ஹேலஜனு. கையை வச்சு பார்த்தா லைட்டாக சுட தான் செய்யுது. டயர் 17 inch, அதே மாதிரி இதுவும் 17 inch. இது 140 mm வித்து. ஸோ சைலன்சர் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் ஃபுல் பிளாக்காக, அதுவும் கம்மியாக இந்த அளவுக்கு இருக்கிறதுனால சூப்பராக இருக்குது. சரி வாங்க நம்ம வந்துட்டு சவுண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இக்னிஷன் வருது.
மைனஸ்ல நம்ம ஒரு சவுண்ட் வரும் தெரியுமா, அந்த ஸ்போர்ட்ஸ் வெர்ஷன்ல அதை விட செம்மையா இருக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பட் அதை விட சூப்பரா இருக்கு. சூப்பர், வண்டி சூப்பரா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் வேரியன்ட்டே இதுதான். 2 விதமான வேரியன்ட் வருது. ஒன்று ரெட்ரோ டிவிஷன் ஒன்று வருது, மெட்ரோ டிவிஷன் வருது. மெட்ரோவில் 6 கலர்ஸ் இருக்குது, ரெட்ரோவில் வந்து 3 கலர்ஸ் இருக்குது. அதுதான் பேசிக் வேரியன்ட். நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பேசிக்கு போகாதீங்க. கொஞ்சம் ஒரு 20,000 ஜாஸ்தியாக போட்டாலும் பரவாயில்ல, இது வாங்கிக்கங்க. இந்த ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமில் தான் வந்துட்டு நான் இப்போ பைக் எடுத்துகிட்டு ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்துட்டு பொம்மசந்திராவில் இருக்குது, பொம்மசந்திரா மோட்டார்ஸ் அப்படின்ட்டு. ஸோ நான் இங்கே வந்துட்டு ப்ரைஸ் லிஸ்ட்லாம் கொடுத்துருக்குறேன். இது ஹண்டரோடது மட்டும் இல்லை, எல்லாத்தோடதும் இருக்குது. இந்த ஷோரூமில் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே இந்த 2 பேர் இருக்காங்களே, மத்தியார் பாஷா அப்படிங்கிறவர் வந்துட்டு எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணார். ஓகே, தேங்க்ஸ் ப்ரோ, தேங்க்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்டில் தென் ஸ்டே டியூன்ட். சித்து ஸ்டஃபி, பாய். ஒரு நிமிஷம், சப்போஸ் இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, சப்போஸ் கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.